ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இந்துஸ் வாட்ஸ்அப். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார்லிக் பெப்பர் சூப், அதாவது பூண்டு மிளகு சூப். இது ரொம்ப சுலபமாக ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சே பண்ணிடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்துஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஒரு மிக்சியில் உரித்து வச்ச பூண்டு ஒரு 7-8 எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணிக்கலாம். நிறைய ஆட் பண்ணிங்கன்னா கசப்பு தட்டிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் இவ்வளோ போதும். இப்போ ஒரு சாஸ் பேனில் 1 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணி நம்ம தாளிக்க போகிறோம். சூப்னாலே பட்டரில் தாளிச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டு, அதாவது மிளகும் பூண்டும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இதை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போகணுன்றதுனால நம்ம அந்த பட்டரில் ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பட்டரும் பூண்டோட காம்பினேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது ஃப்ரை ஆகிட்டு இருக்கும் போதே நல்ல ஃப்ளேவர் ஒன்று கொடுக்கும். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ண அப்புறம் சூப்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, எத்தனை பேருக்கு நீங்கள் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ரோலிங் பாயிலுக்கு வரட்டும். 3 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இதை மாதிரி பாருங்கள், நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு அந்த எசன்ஸ்லாம் இறங்கிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் லோலே கொதிக்கிட்டோம். நல்ல வாசனை வருது. 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா எல்லா ஃப்ளேவரும் இறங்கியிருக்கும் தண்ணியிலே. இப்போ நம்ம இந்த சூப்பி கன்சிஸ்டன்சி கொண்டு வரத்துக்கு கார்ன்ஃப்ளவரை 1.25 ஸ்பூன் நான் தண்ணியில் கரைச்சி கட்டிகள் இல்லாமல் நம்ம கரைச்சிக்கணும். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம் சூப்பில். இதை ஸ்லோவாக ஆட் பண்ணிவிட்டு கிளறிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் நிறைய பேருக்கு போடுறீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன்ஸ் கூட எடுத்துக்கலாம். இல்லை திக்னஸ் ஜாஸ்தி வரணுன்னாலும் 2 ஸ்பூன்ஸ் எடுத்துக்கலாம். எனக்கு ஓரளவுக்கு திக்னஸ் போதுன்றதுனால நான் 1.25 ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ண அப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம 1/4 ஸ்பூன் சீரகத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த சீரகத்தூளை கொஞ்சம் சுடு தண்ணியில் கரைச்சிட்டு அப்புறம் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா கட்டிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா இந்த மாதிரி கொதிச்சிருச்சு. மிளகு, பூண்டு, சீரகத்தூள் எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். லாஸ்ட்டாக ஃப்ளேவருக்காக கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம், பொடியாக வெட்டி. இந்த கொத்தமல்லி போட்டுட்டும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா அந்த சூப் கொதிக்கட்டும். ஏன்னா அந்த கொத்தமல்லியோட வாசனையும் அதில் நல்லா இறங்கும். கொத்தமல்லியும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டம். ஸோ இதையும் மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக எவ்வளோ பெப்பர் தேவையோ பெப்பர் தூளாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு சூப் தின்னாக இருக்க மாதிரி தெரியும். பட் கொஞ்சம் கேஸ் விட்டு எடுத்துகிட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ் ஆச்சுன்னா நல்லா அந்த சூப்பி கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ இப்போ நம்ம டிஷ் அவுட் பண்ணிக்கலாம். சூப்பரான, சிம்பிளான, ஹெல்தியான பெப்பர் கார்லிக் சூப் தயாராகிடுச்சு. இந்த மழை டைம்லேயும் இந்த பேண்டமிக் டைம்லேயும் இது ரொம்ப எக்ஸலண்ட்டான சிம்பிள் சூப். எல்லார் வீட்லேயும் பண்ணக்கூடிய சூப் தான். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணிட்டு இதை என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ. மீட் யூ நெக்ஸ்ட் வீடியோ. பாய்.